ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா TDS 7419 வந்து பார்த்தீங்கன்னா 1313 கேபினெட்டில் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அவளோட நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தது. இப்போ வந்து இதோடைய சவுண்ட் டெஸ்டிங் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு பேஸ் ட்ரிபிள் டிஃப்ரென்ஸ் தெரியணுங்கோஸ்கரம் பேஸ் ட்ரிபிள் வந்து 0 dBயில் வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த போர்டு வந்து கிட்ட வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பேனலோடையுமே போர்ட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு இந்த போர்டு கிட்ட வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.